एक्सरसाइज 4.2 क्वेश्चन नंबर 12 कंस्ट्रक्ट ए ट्रायंगल PQR इन विच QR इक्वल टू 5 सेंटीमीटर एंगल P इक्वल टू 40 डिग्री एंड द मीडियन PG फ्रॉम P टू QR इज 4.4 सेंटीमीटर फाइंड द लेंथ ऑफ द एटीट्यूड फ्रॉम P टू QR सो रफ डायग्राम कंस्ट्रक्ट ए ट्रायंगल PQR सो PQR सो QR ईक्वल टू 5 सेंटीमीटर सो QR 5 सेंटीमीटर आंगल पी 40 डिग्री सो पी 40 डिग्री यद आंगल अदा टापे वो ओकेवा सो इत 40 डिग्री अंड द मीडियन पीजी फ्रॉम पी टू क्यूआर सो पीजी पील क्यूआर मीट पड़े अर्थम ओकेवा सो मीडियन पीजी फ्रॉम पी टू क्यूआर सो पीजी पील क्यूआर वो मीट पड़े इस एवलोना 4.4 सेंटीमीटर सो अब इधर लेंथ उन्दे 4.4 सेंटीमीटर सो ना फाइंड आउट पन्नु पोदिंगना फाइंड द लेंथ ऑफ द एटीट्यूड फ्रॉम पी टू क्यूआर सो पी ल इरुंदु क्यूआर कु वंदु लेंथ ऑफ एटीट्यूड वंदु फाइंड आउट पन्नु सो इंगे वंदु मीडियन कुडुत्तु लेंथ ऑफ एटीट्यूड वंदु फाइंड आउट पन्नु सो फर्स्ट सम वंदु मीडियन मट्टुम फाइंड आउट पन्नु इंगे लेंथ ऑफ एटीट्यूड वंदु एक्स्ट्रा फाइंड आउट पन्नु ओकेवा सो फार डायग्राम construction step 1 draw a line segment qr equal to 5 cm so inge qr ngiradhu 5 cm so the q is r so evlo nu pathina 5 cm नेक्स्ट सेकंड स्टेप अट क्यू ड्रा क्यू सच दट एंगल आर क्यू ईक्वल टू 40 डिग्री सो पी डिग्री नोट पड़ मुझे सो डाउनवर्ड्स फर्स्ट 40 डिग्री नोट पड़ी अपर वर्ड्स फाइंड आउट पड़े ओकेवा सो क्यूंग पॉइंट क्यू रे वो ड्रा पड़ो आर क्यू एंगल 40 डिग्री ओकेवा सो क्यू पाइंट वो जीरो आर को ना सो 40 डिग्री सो 40 डिग्री इत पॉइंट आर Q E so degree vandu 40 degree next step 3 at Q draw QF such that angle EQF equal to 90 degree so Q ngra point la QF ngra re draw pannu angle pathina EQF ngra 90 degree so Q ngra point la vechittu ईंग ना जीरो ईंग रेव के ना चंगे 90 डिग्री इद एफ 90 डिग्री नेक्स्ट Step 4 draw perpendicular bisector to QR which intersects QF at O and QR at G so perpendicular bisector vandu QR ku draw pannu okay adu enga intersect avunu pathina QF la vandu O ngra point liyum QR ngiradhu sorry G ngiradhu QR liyum O ngra point vandu QF liyum G ngra point vandu QR liyum vandu meet pannu so perpendicular bisector draw pannunga so Q la vandu more than half eduthunga आर सो अपर लोअर कट अदपोल लोयर लोअर कट सो अपोजिट वे अपर लोअर कट अत लोयर लोअर कट सो जॉइन पड़ी
So QF ல Oங்கற பாயிண்ட்ல மீட் பண்ணும். So இந்த பாயிண்ட் வந்து O. QR ல Gங்கற பாயிண்ட் வந்து மீட் பண்ணும். So இந்த பாயிண்ட் வந்து G. Next step 5. With O as center and OQ as radius, draw a circle. So O வந்து சென்டர் வச்சிட்டு OQ வந்து ரேடியஸ் எடுத்துட்டு சர்க்கிள் வந்து ட்ரா பண்ணும். ஸோ ஓங்கிறது சென்டர், ஓகேங்கிறது ரேடியஸ். ஸோ சர்க்கிளோட நேம் வந்து ஹெச்னு நேம் பண்ணிங்க. ஸ்டெப் 6. ஃப்ரம் ஜி மார்க் ஆர்க் ஆஃப் ரேடியஸ் 4.4 சென்டிமீட்டர் ஆன் த மேஜர் ஆர்க் ஆஃப் த சர்க்கிள், மார்க் இட் எஸ் பி அண்டு பி டேஷ். ஸோ ஜிங்கிற பாயிண்ட்லேருந்து ரேடியஸ் வந்து 4.4 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி மேஜர் ஆர்க் வந்து சர்க்கிளில் கட் பண்ணும். ஓகேவா? ஸோ அந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பி அண்டு பி டேஷ். ஸோ ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் எடுத்துங்க, 4.4 சென்டிமீட்டருக்கு. ஸோ 4.4 சென்டிமீட்டர் எடுத்து ஸோ ஜியிலிருந்து சர்க்கிளில் மேஜர் ஆர்க் கட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பி பி டேஷ். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் 7. ஜாயின் PQ அண்டு PR. ஸோ BQ வந்து ஜாயின் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு PR. நெக்ஸ்ட்டு மீடியன். ஸோ மீடியன் பார்த்தீங்கன்னா 4.4 சென்டிமீட்டர். ஸோ ஆங்கிள் பிங்கிறது 40 டிகிரி. ஸோ இங்கே ஆங்கிள் பிங்கிறது 40 டிகிரி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஸ்டெப் 8. ட்ரையாங்கிள் பிக்யூஆர் இஸ் த ரெக்யூர் ட்ரையாங்கிள். ஸோ பிக்யூஆருங்கிறது நம்மளுக்கு ரெக்யூர் ட்ரையாங்கிள். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் 9. ஃப்ரம் பி ட்ரா எ லைன் பிஎன் பர்பண்டிகுலர் டு எல்ஆர், எல்ஆர் மீட்ஸ் பிஎன் அட்டு எம். ஸோ இங்கே வந்து பிலேருந்து லைன் ட்ரா பண்ணோம். ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே கியூஆருங்கிற லைனை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஸோ இது எல்லன்னு நோட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு ஸோ ஃபஸ்ட்டு பிஜியிலருந்து மோர் தன் ஆஃப் எடுத்துங்க. பிஜியிலேருந்து மோர் தன் ஆஃப் எடுத்து ஸோ இங்கே ஒரு கட்டு, ஆப்போசிட்டில் இந்த இடத்துல ஒரு கட்டு வரும். ஓகே? நெக்ஸ்ட்டு சேம் மெஷர்மெண்ட்டில் எல்லுங்கிற பாயிண்ட்லேருந்து டவுன் உள்ள கட்டு. ஸோ அதே போல் இங்கே கட் பண்ணிங்க இல்லையா பாயிண்ட், ஸோ இந்த பாயிண்டில் வச்சுட்டு இங்கே ஒரு கட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு இதை ஜாயின் பண்ணிங்க. பிலேருந்து ஜாயின் பண்ணிங்க. ஸோ இது வந்து பர்பண்டிகுலர் இந்த ப்ளேஸ். ஸோ இது எல், இது என், இது எம். ஸோ இதான் இங்கே சொல்லியிருப்பாங்க.
step 9 from p draw a line pn so pn gulla line vandu draw pandrom perpendicular to lr so idu edhukku perpendicular aguna lr ku vandu perpendicular a irukku okay va so lr meets pn at m so lr ngiradhu pn la m ngra point la vandu meet pannum okay va so lr meets pn at m so inge length of latitude ngiradhu find out pannum so inge endu paathirunga so idu irundhathu 2 point so inge pm so idoda length nu paathina 2 point 3 கிட்ட வருது ஓகேவா ஸோ எனக்கு வந்து 3 கிட்ட வருது சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு 2.2 வரலாம் இல்லை 2.1 வரலாம் ஓகேவா ஸோ எல்லாமே பாசிபிள் தான் ஸோ ஸ்டெப் 10ங்கிறது லென்த் ஆஃப் த ஆட்டிடியூட் பிஎம் ஈக்குவல் டு 2.3 சென்டிமீட்டர் ஸோ இப்போ இது வந்து உங்களுக்கு 2.3 சென்டிமீட்டர் வருது 2.3 சென்டிமீட்டர் ஸோ ஸ்டெப் தனுங்கிறது லென்த் ஆஃப் த ஆட்டிடியூட் பிஎம் ஈக்குவல் டு 2.3 சென்டிமீட்டர் ஸோ ஃபஸ்ட்டு ரஃப் டயக்ராம் ஃபேர் டயக்ராம் ஸோ ஃபேர் டயக்ராம்ங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஒன் என்னென்னா கன்ஸ்ட்ரக்ஷனில் ட்ரா எ லைன் செக்மெண்ட் கியூஆர் வந்து 5 சென்டிமீட்டர் நெக்ஸ்ட்டு அப்பரில் வந்து பிங்கிறது நோட் பண்ண முடியாது ஃபஸ்ட்டு டவுனர்ஸில் நோட் பண்ணிக்கணும் ஓகேவா ஸோ இப்போ அட் கியூ ட்ரா கியூஇ சச் தட் ஆங்கிள் ஆர் கியூஇ எவ்வளோனா 40 டிகிரி நெக்ஸ்ட் ஸ்டெப் த்ரீங்கிறது அட் கியூ கியூங்கிற பாயிண்டில் கியூஎஃப்ங்கிறத நோட் பண்ணும் ட்ரா கியூஎஃப் சச் தட் ஆங்கிள் இக்யூஎஃப் எவ்வளோனா 90 டிகிரி நெக்ஸ்ட் ஸ்டெப் ஃபோர் என்னென்னா ட்ரா பர்பண்டிகுலர் பைசெக்டர் டு கியூஆர் ஸோ கியூஆருக்கு வந்து பர்பண்டிகுலர் பைசெக்டர் ட்ரா பண்ணுறோம் ஓகேவா விச் இன்ட்ரெஸ்ட் கியூஎஃப் அட்டு ஓ அண்ட் கியூஆர் அட்டு ஜி ஸோ கியூஎஃப்ங்கிறதுல ஓங்கிற பாயிண்ட் மீட் பண்ணும் அதே போல் கியூஆர் வந்து கியூஎஃபில் வந்து ஓ கியூஆரில் வந்து ஜிங்கிற பாயிண்டில் மீட் பண்ணும் ஓகேவா நெக்ஸ்ட் ஸ்டெப் ஃபைவ்ங்கிறது வித் ஓ அஸ் சென்டர் அண்ட் ஓக்யூ அஸ் ரேடியஸ் ட்ரா எ சர்க்கிள் ஸோ ஓ அஸ் சென்டராக வச்சுக்கிட்டு ஓக்யூ ரேடியஸை வச்சு ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணுறோம் எஸ் எஸ் சிக்ஸ்த் ஸ்டெப் சிக்ஸ் ஃப்ரம் ஜி மார்க் ஆர்க் ஆஃப் ரேடியஸ் 4.4 சென்டிமீட்டர் ஆன் த மேஜர் ஆர்க் ஆஃப் த சர்க்கிள் ஸோ இங்கே ஜிங்கிற பாயிண்ட்லேருந்து 4.4 சென்டிமீட்டருக்கு மேஜர் ஆர்க்கு வந்து கட் பண்ணுறோம் ஓகேவா சப் கட் பண்ணும்போது சர்க்கிளில் கட் பண்ணுறோம் மார்க்கெட் எஸ் பி அண்டு பி டேஷ் ஸ்டெப் 7 ஜாயின் பி கியூ அண்டு பிஆர் ஸோ ரெக்யூர் ட்ரையாங்கல் பார்த்தீங்கன்னா பி கியூ ஆர் இஸ் த ரெக்யூர் ட்ரையாங்கல் நெக்ஸ்ட் ஸ்டெப் 9 என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரம் பி ட்ராயிங் எ லைன் பிஎன் பர்பண்டிகுலர் டு எல்ஆர் ஸோ எல்ஆருங்கிறது மீட்ஸ் பிஎம் அட்டு சாரி பிஎன் பிஎன் அட்டு எம் ஸோ அதாவது லைன் பிங்கிறத ட்ரா பண்ணுறோம் பியிலேருந்து பிஎன் ட்ரா பண்ணுறோம் எதுக்கு பர்பண்டிகுலர்னா எல்ஆருக்கு பர்பண்டிகுலர் ட்ரா பண்ணுறோம் ஓகேவா ஸோ எல்ஆருங்கிறது பிஎனில் எம்ங்கிற பாயிண்டில் மீட் பண்ணோம் ஓகேவா எல்ஆர் மீட்ஸ் பிஎன் அட்டு எம் ஸ்டெப் 10ங்கிறது லென்த் ஆஃப் த ஆட்டிடியூட் பிஎம் பிஎம்ங்கிறது 2.3 சென்டிமீட்டர் சில பேருக்கு 2.2 வரலாம் இல்லை 2.1 வரலாம் ஸோ 2.1ங்கிறது அக்யூரேட் ஆன்சர் ஸோ நான் எங்கேயாச்சும் மிஸ் பண்ணியிருப்பேன் ஸோ அதனால் எனக்கு ஒரு 2 பாயிண்ட்ஸ் வந்து எக்ஸஸாக போகுது ஓகேவா ஸோ 2.1ங்கிறது அக்யூரேட் ஆன்சர் ஸோ 2.1 2.3 எது வேணாலும் வரலாம் ஓகேவா ஸோ த மெஷர்மெண்ட் 2.1 2.2 2.3 எது வேணாலும் வரலாம் பட் உங்களுக்கு என்ன மெஷர்மெண்ட் வருதோ அதை இங்கே நோட் பண்ணும் லென்த் ஆஃப் ஆட்டிடியூட் ஈக்குவல் டு பிஎம் பிஎம் ஈக்குவல் டு 2.1 2.2 2.3 சென்டிமீட்டர் ஸோ உங்களுக்கு என்ன வருதோ அதை இங்கே நோட் பண்ணுங்கள்